வெல்கம் பேக் டு த சேனல் அப்பாச்சி காரன். இது வந்து போன வீடியோவோட கண்டினியூட்டி வீடியோ. போன வீடியோ பார்க்காதவங்களுக்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னா, மேலே கண்ணலூர் ஃபால்ஸுக்கு மேலே ஒரு டேம் இருக்குது. அந்த டேம்லேருந்து தான் இந்த ஃபால்ஸுக்கு தண்ணி வருது. இப்போ நம்ம அந்த டேமுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த டேமு இங்கே பக்கத்தில் தான், ரொம்ப தூரம் இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் என்னமோ இருக்குது. அங்கே தான் போயிட்டுருக்குறோம். இப்போது அது ஒரு ஹிடன் டேமு, காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ஜாஸ்தியாக இருக்குது, தெரியறதில்ல. இங்கே ஃபால்ஸுக்கு வரவங்க எல்லாருமே மோஸ்ட்லி ஃபால்ஸுக்கு தான் வராங்க. அங்கே டேமுக்கு யாரும் போகிறதில்ல. அதான் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. இந்த பாதை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் பைக்கில் வர்றது பெட்ரு. காரில் வரதா இருந்தால் காருக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் காரில் வர்றதா இருந்தால் அங்கேயே முன்னாடியே இறங்கிட்டு நடந்து வர்றது பெட்ரு. ஆனால் இப்போ நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா அங்கேயே 2-3 காருங்க வந்துருக்குது. காரை எட்டு வந்திருக்காங்க. அது எப்படி எட்டு வந்தாங்கன்னு தெரில. இந்த மாதிரி ரோட்டில் கார் எட்டு வர்றது ரிஸ்க்கு தான். அதுக்கப்புறம் உங்கள் ஓன் ரிஸ்கில் கார் எட்டு வரதா இருந்தால் எட்டு வரலாம். அந்த மாதிரி ரோட்டில் பைக் ஓட்டுறதுக்கு ஒரு த்ரில்லாகவே இருக்குது. ஆனால் என்ன, இந்த ஹிமாலயன் எக்ஸ்பிரஸ் மாதிரி பைக்காக இருந்தால் இன்னும் நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஆஃப் ரோடுக்காகவே டிசைன் பண்ணுது. இதுவே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இறங்க வேண்டி இருக்குது. இப்போ இந்த பாதையில் ஸ்ட்ரைட்டாக போனால் டேமுக்கு போகலாம். இல்லை ரைட்டில் போனோம்னா மெயின் ரோடு போய் ஜாயின் ஆகும். இப்போ இந்த பாதையில் ஜாஸ்தி யாரும் வரதில்லைன்னு நினைக்கிறேன். ரோடே கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஏன்னா வண்டி அடிக்கடி போயிட்டு வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். இங்கே புறம் மரக்குச்சிகள் இலைகளாக உதிர்ந்து அப்படியே கிடக்கு. ரோடே இல்லாத மாதிரி ஜாஸ்தி வண்டிங்க எதுவும் போகிறதில்லன்னு நினைக்கிறேங்கிட்டு. பாதை வர ரொம்ப மோசமாகிட்டே போகுது. இது டேமுக்கு போகிற பாதை தானே. இந்த வண்டியில் நடந்து கூட போக முடியாத அளவுக்கு இந்த பாதையில் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆனால் கூகுளில் வேணால் இந்த பாதையை தான் காட்டுது. போய் பார்ப்போம் என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. எம்மா, ஐயோ எப்பா, என்ன இது ரோடு? இது இப்போ பெரிய பாதையாக இருந்து இப்போ ஒத்தையடி பாதை ஆகிப்போச்சு. பார்க்கலாம் என்ன தான் ஆகுது என்னன்னு சொல்லிட்டு. போனால் தெரிஞ்சிடும். இப்படி தான் போகுது. கூகுளும் திருப்பி இதே தான் காட்டுது. டேம் இருக்கிற மாதிரி தெரியலையே. சுற்றி வரும் காடாக தான் தெரியுது. இங்கிட்ட ஒரு சின்ன பாதை போகுது. பார்க்கலாம், இதே ஃபாலோ பண்ணி போய் பார்க்கலாம் எப்படி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாதை இருக்குது, ஆனால் யாரும் யூஸ் பண்ணாதனால இந்த மாதிரி சின்ன பாதை ஆகிப்போச்சு. இப்படி தான் காட்டுது. ஒத்தையடி பாதை ஆகிப்போச்சு மறுபடியும். இந்த பாதை இதுக்கு மேலே பைக்கில் ஓட்டிகிட்டு போக முடியாது. பாதை ரொம்ப மோசமாக இருக்குது. போகலாம், எதுக்கு விட ரிஸ்க் எடுத்துகிட்டு பைக்கு. அதனால் நடந்தே போயிடலாம் சொல்லிட்டு அப்படி நடந்தே ஐயோ, ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் தான். சத்தம் கேட்குதா? அருவியோட டேமோட சத்தம். யாரும் இங்கிட்டு வர்றதில்லைன்னு நினைக்கிறேன் டேமுக்கு. ஏன்னா பாதையே ஏதோ புல்லு பூத்து போய் கிடக்குது. அடிக்கடி வர்ற மாதிரி யாராவது அடிக்கடி ஆள் வர்றதா இருந்தாங்கன்னா பாதை நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் வண்டி போகிற மாதிரியாவது தடம் இருக்கும். வண்டி இவங்க நடந்து போகிறதே புறம் கிட்ட தட்டிக்கிட்டு ஓடிட்டுருக்குது. நடந்து போகிறது பெட்டர் ஆப்ஷன் பைக் ஓட்டிகிட்டு போகிறத விட. उधर से आजा देखेंगे. उधर से नहीं, वो ऊपर ही जाते हैं. यहाँ पे ना रास्ता. रास्ता जैसा लग रहा है, आओ देखेंगे. हैं यहाँ पे नहीं रास्ता तो है इधर. रास्ता तो है, कोई ज़्यादा नहीं, कोई नहीं आया नहीं, इसलिए रास्ता बंद हो चुका है. हाँ, रास्ता तो है, हम पे कोई ज़्यादा आया नहीं होगा. ये रास्ता है, आ जाए. ये ना ऊपर चढ़ा देंगे. टारसान जा रहा है. हाँ, हमारा टारसान जा रहा है. பாதையே தெரியல இடத்துல ஓடிட்டுருக்குறோம். आराम से चल.
ஐயோ ஆரன் சைடு வரதில்லைன்னு நினைக்கிறேன். हाँ रास्ता ऊपर से होना चाहिए यार यहाँ पे। चलो देखेंगे। ऊपर से रास्ता है है? अरे यार हम तो गलत जगह पे आ गए क्या? सर है ना, हाँ चला जाए। तो रास्ता है ना। हाँ हम सही रास्ता पे आया था फिर हम हाँ चलो पकड़ कर चलो चलने की जगह उतरेंगे। बैग लेके आओ जाओ। ऐसे क्यों? ஒரு சின்ன வாட்டர் பிரேக்கு முடிஞ்சு இப்போ டேமை சுற்றி பார்க்க போகலாம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சத்தம் கேட்குது, டேம் சத்தம் பக்கத்துலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த பின்னாடி தெரியுது, உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல, போய் பார்த்தா தெரியும். வாங்க போகலாம். यार गाना की तरह करना கீழே வந்து இடத்துல நீர்மின் சார்ந்த இருக்கிற இடம்னு இருக்குது. அந்த இடத்துக்கு தனியாக வாய்க்கால் வழியாக தண்ணி போகுது. இப்போ இதுக்கு அடுத்து இந்த சைடு வந்தோம்னா இது வந்து ஓப்பன் வாட்டர். கீழே ஒரு படிக்கட்டு இருக்குது, கீழே போக வேண்டாம், அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன். தெரியுதா பின்னாடி? இது ஓப்பன் வாட்டர். இந்த வாட்டர் தான் அந்த ரிவருக்கு வருது. இங்கேருந்து கிளம்பியாச்சு. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல விளாக்கில் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். பாய்ஸ்.